ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா 10+ variety ஆஃப் ஸ்டார்டர்ஸ், 5+ variety ஆஃப் மெயின் கோர்ஸ், 8+ variety ஆஃப் டெசர்ட்ஸ் இதெல்லாம் இருந்தாலும் சென்னையிலேயே அவங்க தான் ஒன் ஆஃப் த சீப்பஸ்ட் பஃபட் சர்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ விச் இஸ் ஸ்மோக் அப் பார்பிக்யூஸ். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வடபழனி பிரான்ச் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஃபுட்ஸ் டேஸ்ட் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா நோ. ஸோ இன்றைக்கி நம்ம போயிருக்குது பார்த்தீங்கன்னா அவங்க காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நம்ம கேஷுவலாக அவங்க வெல்கம் ட்ரிங்க்கில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாட்டர்மெலன் ஃப்ளேவர் விச் வாஸ் வெரி ரெஃப்ரெஷிங். ஸோ அதுக்குள்ளே அவங்க ஸ்டார்டர்ஸ்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டர்ஸ் கோ வித் சீசி பொட்டேட்டோ, கிறிஸ்பி கார்ன், ஹனி சிக்கன், சிக்கன் தந்தூரி, மட்டன் ஷீக் கபாப் அப்படின்னு நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தென் கண்டினியூயிங் வித் லைவ் கிரில்ஸ். அவங்க கேஷுவலாக சர்வ் பண்ணுற மாதிரி தான் அவங்க சிக்கன், ஃபிஷ், பனீர், மஷ்ரூம் அப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அண்ட் ப்ரான்ஸ் விச் வாஸ் குட். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க காம்படிஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காம்படிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் தந்தூரி அண்ட் ஒன் ஃபுல் கிளாஸ் ஆஃப் மொஜிட்டோ. இதை நீங்கள் அன்றைக்கி லீஸ்ட் டைமில் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் அந்த ஸ்லாட்டோட வின்னர். ஸோ இதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சாச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஃப்ரெண்டும் பார்ட்டிசிபேட் பண்ணி வின்னும் பண்ணிட்டான். ஸோ வின் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கான டேட்டில் எங்களுக்கான 2 பஃபெட் வந்து ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணாங்க. விச் வி தேங்க்யூ. அண்ட் ஆல்சோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரல்ஸில் 2 கூப்பன் கொடுத்துருந்தாங்க. எங்கள் கிட்டே டோலிஸ் இல்லாதனால எங்களால் அந்த கூப்பன் வந்து நாங்கள் இன்னும் சும்மா தான் வச்சுருக்கோம். ஸோ டோலிஸ் டிஎம் பண்ணுங்கள், கூப்பன்ஸை வாங்கிக்கோங்க. ஒரு வழியாக நம்ம காம்படிஷன்லாம் முடிச்சுட்டு மெயின் கோர்ஸ் திருப்பி போயாச்சு. மெயின் கோர்ஸ் போய் சாப்பிட்டப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம லைவ் கவுண்ட்ஸில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறோம்டா. நானும் என் ஃப்ரெண்டும் போய் எடுத்தது தான் இந்த ஆக்டோபஸ். பார்த்திங்கன்னா அவங்க செய்கிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நாங்கள் அது வரைக்கும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வெயிட் பண்ணி அதோட சாப்பிடும்போது தான் தெரிஞ்சது 10 மினிட்ஸ் வெயிட்டுக்கு அப்புறமா சாப்பிட்டோம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மட்டமாக இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க டெசர்ட்ஸ்க்கு டைவ் பண்ணியாச்சு. டெசர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரசமலாய், ரப்டி, ஐஸ்கிரீம் ரோல்ஸ், பேஸ்ட்ரீஸ், ஜெல்லோஸ், பாயசம் அப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டில் அவங்க கொடுத்த சர்வீஸ் தான் சொல்லி ஆகணும். சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்டார்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5 to 5 கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ hope you guys enjoy this video. See you in the next video.